ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னியோட லஞ்ச் பாக்ஸ்க்கு என்னெல்லாம் பேக் பண்ணலான்னு பார்க்கலாம். எப்பயும் போல் வடித்த சாதம், காஞ்ச சுண்டக்காய் போட்டு வத்த குழம்பு வச்சுருக்கேன். கூடவே உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு இது தான். ஹஸ்பண்ட் லஞ்ச் பாக்ஸை பேக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வத்த குழம்புக்கெல்லாம் வத்தல் முறுக்கெலாம் கிறிஸ்பியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக சைடிஷ்காக ஒரு முறுக்கம் வச்சுருக்கேன். என் குட்டி பையன் வந்து தயிர் சாதம் கேட்டான். ஸோ தாளித்த தயிர் சாதம் அவனுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். தயிர் கொஞ்சம் கம்மியாக, பால் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். தயிர் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதுதான் கொடுத்துருக்கேன் அவனுக்கு. லாஸ்ட் வீக்லலாம் எனக்கு உடம்பு சரியாக இருந்தால ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்லாம் பண்ணி ஒரு 1 மந்த் கிட்ட ஆகுது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் ஒர்க் தான் பண்ணியிருக்கேன். வெஜிடபிள்ஸ் மாவுலாம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததால் இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது மாதிரி பெரிய பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம பாதி கொட்டிட்டு பாதி வச்சுருக்க மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே பேக் பண்ணி இது மாதிரி பெரிய பாக்ஸில் தான் வச்சுருவேன். இதனால் ஸ்பேஸ் வந்து சேவ் ஆகும். எது எடுக்கணும்னாலும் இந்த ஒரு பாக்ஸ் எடுத்து பார்த்தா போதும். ஸோ அதனால் இந்த மாதிரி பெரிய பாக்ஸில் வச்சுருக்கேன். ஸ்ப்ரே பாட்டில் விம்பார் லிக்விட் ஒரு 2-3 ட்ராப்ஸ் சேர்த்துட்டு லெமனும் ஒரு 2 ட்ராப்ஸ் சேர்த்துட்டேன். அதோட தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணி ஃப்ரிட்ஜை நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வெட் கிளாத்தில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரையான ஒரு கிளாத்லையும் தொடச்சி எடுத்துட்டேன். அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க ட்ரேலாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி அது எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி காளான் வச்சு வந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ளூ பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இதை மாதிரி ட்ரேவாக யூஸ் பண்ணிப்பேன். இந்த ட்ரேயில் பார்த்திங்கன்னா சாஸ், ஏதாவது அடிக்கடி எடுக்கிற சாக்லேட் ஐட்டம்ஸ் இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா எப்பவுமே அந்த ட்ரேயில் வச்சுடுவேன். இது மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது சத்து மாவு வீட்டில் நானே ரெடி பண்ணது. பச்சை பட்டாணி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுல கொஞ்சமாக மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கொடுக்குற பூவை இந்த மாதிரி பாக்ஸில் தனியாக தான் வச்சுப்பேன் நான். கீழே பார்த்திங்கன்னா சாஸ் ஐட்டம்லாம் இருக்குது. இது மாதிரி பூஸ்ட் வந்த அட்டைப்பெட்டி இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயும் நான் ஏற்கனவே யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற மிளகு, சீரகம் இது எல்லாத்தையுமே இது மாதிரி தான் வச்சுப்பேன். ரிமைனிங் என்னென்ன வைக்கணுமோ அந்த பாக்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜை நல்லா தொடச்சி எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் இன்றைக்கி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு லைக் போடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் இருக்க வீடியோஸ்லாம் பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கட் பண்ண லெமனை ஃப்ரிட்ஜ் உள்பக்கமாகவும் ஃப்ரிட்ஜ் டோர்லேயும் வச்சுடுவேன். நம்ம நிறைய திங்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதால ஏதாவது பேட் ஸ்மெல் வந்தால் அதை இது அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம சேனல் இருக்க வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைக் போடுங்க, அப்போ தான் வீடியோஸ் நிறைய பேர் பார்க்க முடியும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.